ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரம்யாஸ் தமிழ் டிப்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான கான்செப்ட் தாங்க பார்க்க போகிறோம். நடுத்தர குடும்பத்தில் வாழ்கிறவங்க கொஞ்சம் இடத்துல எப்படி அழகாக கிச்சனை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கான்செப்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடு கட்டும் போதே பார்த்திங்கன்னா கிச்சனில் இந்த மாதிரி ஓப்பன் செல்ஃப் நம்ம வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் இடத்துலையே நம்ம எல்லா பொருட்களையும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா 4 ஓப்பன் செல்ஃப் இருக்குது. அதுலேயே எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க ஒவ்வொரு செல்ஃப்லேயும் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். மேல் செல்ஃபில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பாக்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க. அதாவது கிலோ கணக்கில் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, சர்க்கரை, ரவை, மஞ்சத்தூள், எள்ளு, பருப்பு ஐட்டம்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா மேல் செல்ஃபில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸ் எல்லாமே நம்ம வந்து காசு போட்டு வாங்குறது இல்லைங்க. மளிகை கடையெல்லாம் பார்த்திங்கன்னா சாக்லேட் பாக்ஸுன்னு சொல்லிட்டு அது தீர்ந்து போனதுக்கப்புறம் சேல் பண்ணுவாங்க. ஒரு பாக்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா 5 rupees அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம மளிகை கடையில் சொல்லி வச்சிட்டோம்னா ரொம்ப கம்மியான விலையிலேயே இந்த மாதிரி பெரிய பெரிய பாக்ஸ்லாம் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. அதுலேயே பாதி செல்ஃபில் பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையான பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, சில்வர் பாத்திரங்கள், அது எல்லாத்தையும் மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் பார்த்திங்கன்னா தோசை தவா, தோசைக்கல், பனையார சட்டிலாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் மேலே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தைங்க இருக்க வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே ஸ்டோர் பண்ணுறது தான் பழக்கமாக இருக்கும். அடுத்து செல்ஃபில் பார்த்திங்கன்னா அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஷீட் மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம அழுக்காகினாலும் இதை நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா துணியை வந்து ஈரப்படுத்தி நம்ம வந்து துடைச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே அழுக்கு போயிடும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து 2வது செல்ஃபில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்க பார்த்தரலாம். இந்த செல்ஃபில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய பொருட்கள், அதாவது நம்ம சமையலுக்கு கம்மியாக வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மளிகை பொருட்கள் எல்லாமே இந்த செல்ஃபில் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. டீ தூள், காஃபி தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்வெஜ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பட்டை, லவங்கம், ஏலக்காய், அந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி பாக்ஸில் வாங்கி ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இந்த குட்டி குட்டி பாக்ஸுமே பார்த்திங்கன்னா மளிகை கடையில் கிடைக்கும். கிடைக்காத பட்சத்தில் நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய பொருள் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஈஸியாக தெரியறதுக்காக தான் பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு எல்லார் வீட்டு கிச்சன்லேயும் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி, கல்லுப்பு, புளி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு விளக்கெண்ணெய் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. நம்ம ஒரு டைம் யூஸ் பண்ண கடலெண்ணெய் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. வடை, போண்டெல்லாம் செஞ்சோம்னா மீதி இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு பாக்ஸ்லையும், சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடியதை பார்த்திங்கன்னா சில்வர் பாக்ஸ்லையும் ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அடுத்து கத்தியெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வாட்டர் பாட்டிலில் கட் பண்ணி அந்த பாக்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட சைடில் பார்த்திங்கன்னா கரண்டி, ஸ்பூனு, கத்தி, அது மட்டும் இல்லாமல் வடிகட்டி, இந்த மாதிரி மற்ற ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சைடாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படியே கீழே பார்த்திங்கன்னா மிக்சிக்கு தேவையான ஜார் எல்லாத்தையும் வாஷ் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி பிளேட்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சாப்பிட்ற பிளேட் எல்லாம் கமுத்து வச்சுருப்பாங்க. அடுத்து நம்ம குட்டி குட்டியாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்கள் எல்லாமே 3வது செல்ஃபில் வந்து இந்த மாதிரி கமுத்து ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. டம்ளர், சொம்பு, குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் செல்ஃபில் பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியை பார்த்திங்கன்னா சில்வர் அண்டாவில் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ் வந்து வச்சுருக்காங்க. இந்த செல்ஃபில் இது 2 மட்டும்தான். இந்த கேஸ் ஸ்டவ் வாங்கி 20 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வாங்கின கேஸ் ஸ்டவ்ங்க ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னுமே அப்படியே பளிச்சுன்னு வச்சுருக்காங்க. அது பெயிண்ட் கூட உரியாமல் அவ்வளோ நீட்டாக வந்து வச்சுருக்காங்க. அடுத்து கேஸ் ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா அந்த டியூப் வரும் இல்லையா, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா செலோ டேப்பை வந்து சுற்றி வச்சுருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா லைட்டாக ஏதோ லீக் இருக்கும், அதை வந்து சரி பண்ணுற வரைக்கும் இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக அந்த மாதிரி சுற்றி வச்சுருக்காங்க. அடுத்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டவல் பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ்க்கு அடியில் வச்சுருக்காங்க. வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். அப்படியே கீழே பார்த்திங்கன்னா சிலிண்டர் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெரிய பக்கெட்டில் பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையான அரிசி எல்லாமே அதில் தான் இருக்குது. அடுத்து 2 கேன் பக்கத்தில் இருக்கு இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா எள்ளு அரைச்சி அதிலேருந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் எடுத்திருக்காங்க. இந்த பெரிய சில்வர் ட்ரம் பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் டின்னு, அதாவது ஒரு 8 லிட்டர் அப்படி வாங்குவாங்க இல்லையா, வாங்கி அதில் ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இந்த அலுமினிய பாத்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான். அடுத்து கீழே பார்த்திங்கன்னா மிக்ஸி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே கீழ் செல்ஃபில் பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிப்பாங்க. குழந்தைங்க இருக்க வீட்டில் அருவாமனைலாம் பார்த்திங்கன்னா ஓரமாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கீழே இந்த பக்கம் கார்னரில் பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையான தண்ணீர் வந்து குடத்தில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இதை செல்ஃபில் வைக்கும் போது ஓவர் வெயிட் தாங்காது அப்படிங்கிறதுனால கீழே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. சில டைம் மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா மழை தண்ணியும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கிச்சனில் ஒரு ஓரமாக ஃப்ரிட்ஜை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான், கொஞ்சோண்டு இடத்துலையே நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அவ்வளோ அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா என்னோடய அம்மா வீடு தாங்க.
டெலிவரிக்காக நான் வந்திருக்கேன். அப்போ வந்து பார்த்தேன், ரொம்ப நீட்டாக இருந்தது. குட்டியோண்டு இடத்துலையே எவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி குட்டியான பிளேஸில் கிச்சன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிங்கன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நடுத்தர குடும்பத்தில் வாழ்கிற மக்கள் இந்த மாதிரி தான் கிச்சனை பார்த்திங்கன்னா நான் மாடுலர் கிச்சனை ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. குட்டியோண்டு இடத்துல நிறைய பொருட்களை எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட தாங்க கற்றுக்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக பெரிய பொருட்கள் சிறிய பொருட்கள்னு நம்ம தனித்தனியாக பிரித்து ஸ்டோர் பண்ணிட்டோம்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே சமயம் இடத்த அடைச்சிட்டு கசகசன்னு கிடக்காமல் பார்க்க நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி டெய்லியும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா நம்ம சேனல் ரம்யாஸ் தமிழ் டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப்ஸாக இருந்தால் தெரிஞ்சுக்கலாம். தேங்க்யூ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.